படப்பிடிப்பு தளத்தில் தன்னோட பையனோட பாலூட்டிட்டே நடிக்க தயாராகக்கூடிய ஃபரீனா. ஸோ இதோ பாருங்களேன், என்னடா இது, குழந்தை பிறந்து 1 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஷூட்டிங்க்கு வந்துட்டாங்க அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்காங்க ஃபரீனா அப்படின்னே சொல்லலாம். பாரதி கண்ணம்மா அப்படின்ற சீரியலில் ஹீரோ ஹீரோயினுக்கு அப்புறமா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ரோல் அப்படின்னா அது வில்லி ரோல் தான். அதில் பார்த்தோம்னா இந்த சீரியலில் இத்தனை நாள் இவ்வளோ ஹிட்டாக ஓடி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பாராட்டத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வெயிட்டான வில்லி ரோல்ல நடிச்சவங்க தான் ஃபரீனா அப்படிங்கிற வெண்பா. ஸோ இவங்க இடையில பார்த்தோம்னா நிஜமாவே கர்ப்பமா இருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் இருந்துச்சு. ஸோ குழந்தையும் பிறந்துருச்சு. அவங்களுக்கு பதில் வேற ஒரு வில்லி வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் இல்லைங்க, அவங்க தான் வில்லியா வராங்க அப்படின்ற ஒரு தகவல் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டா அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல தன்னோட குழந்தைக்கு பால் ஊட்டிட்டே அவங்க மேக்கப் போடக்கூடிய ஒரு ஸ்டோரி தான் இன்ஸ்டாகிராம்ல அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த எல்லாருக்குமே செம ஷாக்கிங் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப டெடிகேட்டடா இருக்காங்களே ஃபரீனா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க ஒர்க்ல அந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கறது அவங்க போட்டிருக்க போஸ்ட்லயே நம்மளுக்கு தெரியுது. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.